வணக்கம், நான் மயூரன். மட்டக்களப்பு நாட்டார் பாடல்களுக்கு இசையமைத்து வெளியிடும் எனது நீண்ட நாள் கனவின் முதல் படியாக இன்று முதலாவது பாடலை வெளியிடுகிறேன். வாருங்கள் கேட்போம். முதலில் நாட்டார் பாடல்கள் என்றால் என்ன? கிராமங்களில் வாழ்கின்ற சாதாரண தொழிலாளர்களால் எழுதப்பட்டு அச்சிட்டு வெளியிடப்படாமல் செவி வழியாக மட்டுமே தலைமுறையாக பரவிய பாடல்களே நாட்டார் பாடல்கள். மக்களால் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மிக எளிமையாக இப்பாடல்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். இது தமிழ் மொழியில் உள்ள எந்த ஒரு இலக்கண மரபையும் பெரிதாக பின்பற்றி எழுதப்படுவதில்லை. நாட்டார் பாடல்கள் அந்தந்த காலகட்டங்களில் உள்ள மகிழ்ச்சி, துயரம், நம்பிக்கை, பயம், நகைச்சுவை போன்ற மக்களின் உணர்வுகளையும் விவசாயம், வேலை, திருமணம், காதல், பண்டிகை, கடவுள் வழிபாடு போன்ற வாழ்வியல் முறைகளையும் சொல்வதால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் மட்டக்களப்பு மக்களின் வாழ்வு எப்படி இருந்தன என்பதை ஊகித்து அறியவும் இந்த பாடல்கள் பெரிதும் உதவுகின்றன. இலங்கை திருநாட்டை பொறுத்தவரை அதிகமான நாட்டார் பாடல்கள் கிழக்கு மாகாணத்திலேயே கிடைக்கின்றது. அதிலும் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளிலும் அம்பாறை மாவட்டத்தின் வடக்கு பகுதியிலும் பரவலாக பாடப்பட்டுள்ளன என்பதை பாடல்களில் வரும் ஊர்களின் பெயர்களை வைத்து அறியக்கூடியதாக உள்ளது. அத்தோடு மட்டக்களப்பு மக்கள் பேசும் மண் வாசனை கலந்த தமிழில் உள்ள தனித்துவமான உச்சரிப்பும் அங்கு வழக்கத்தில் உள்ள சொற்களும் கொண்டு இப்பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நாட்டார் பாடலும் 4 அல்லது 6 அடிகள் கொண்டவையாகவே இருக்கும். அவற்றை இசையமைத்து பாடலாக உருவாக்க 4 வரிகள் போதாது என்பதால் 6 நாட்டார் பாடல்களை தேர்ந்தெடுத்து அவற்றை ஒன்றாக்கி ஒரு கற்பனை கதையை உருவாக்கி ஒரு பாடலை ஏஐயின் துணை கொண்டு இசையமைத்துள்ளேன். இந்த கதையில் ஒரு ஆடவனின் முறைப்பெண் குடத்தில் தண்ணி எடுக்க செல்கின்றாள். அவளிடம் தண்ணீர் கேட்டு வம்புக்கு இழுக்கின்றான் அவன். அவளோ சாக்குப்போக்கு சொல்லி ஒருபடியாக வீட்டிற்கு தேவையான தண்ணீரை கொண்டு சேர்க்கிறாள். இது அவர்கள் இருவருக்கும் இடையில் இருக்கும் காதலை நகைச்சுவையோடு கூறுகின்றது. இந்த பாடலில் மட்டக்களப்பு மண்ணின் தனித்துவமான ஒரு சில சொற்கள் உள்ளன. குடத்தை எடுத்துக்கொண்டு தண்ணி எடுக்க பூவலிற்கு செல்வதாக பாடலில் கூறப்பட்டிருக்கும். பூவல் என்பது வயலிற்கு அருகாமையில் நன்னீர் எடுப்பதற்காக தோண்டப்படும் ஒரு சிறிய குழியாகும். அத்தோடு குளாந்தண்ணி என்று குறிப்பிடப்படுவது குளத்தில் எடுத்து மண்பானையில் குடிப்பதற்காக வைக்கப்படும் தண்ணீர். வெந்த தண்ணி என்பது கொதித்து ஆறிய நீர். இது தவிர மட்டக்களப்பு மண்வாசனை சொல்லான கா என்ற அசைச்சொல்லும் இடம்பெற்றுள்ளது. இந்த கா என்ற அசைச்சொல் பொதுவாக ஒருவருக்கொருவர் உரிமையோடும் மரியாதையோடும் பேசிடுவதற்காக மட்டக்களப்பு மக்களால் உபயோகிக்கப்படும் சொல்லாகும். இது பால் வயது வித்தியாசமின்றி எல்லோரிடமும் பேசப்படும். மட்டக்களப்பில் பேசப்படும் இந்த கா என்ற அசிநிலை சொல் தமிழ் இலக்கணம் வகுத்த தொல்காப்பியர் காலத்து சொல்லாகும். யா, கா, பிற, பிறக்கு, அரோ, போ, மாது என வருவும் ஆயேழ் சொல்லும் அசைநிலை கிளவி என்னும் தொல்காப்பியர் சூத்திரத்தில் கூறப்படுகின்ற 7 அசை சொற்களில் இந்த காவும் ஒன்றாகும். அத்தோடு தொல்காப்பியத்திற்கு பின்னர் 13ஆம் நூற்றாண்டில் பவனந்தி முனிவரால் எழுதப்பட்ட நன்னூல் என்ற தமிழ் இலக்கண நூலின்படி கா என்ற அசைச்சொல் ஒருவரை உயர்வாக குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படுவது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இதைத்தான் மட்டக்களப்பு மாநிலத்தில் அம்மண்ணின் வாசனையோடு பேசப்படும் தமிழின் தனித்துவத்தை எடுத்துக்காட்டும் வகையில் ஆடவர் தோளிலும் கா, அறிவையர் நாவிலும் கா என்று கூறுவர். ஆடவர் தோளிலே கா பெயர் சொல்லாகவும் அறிவையர் நாவிலே கா அசை சொல்லாகவும் உள்ளது. தொல்காப்பியர் காலத்து அசைநிலை சொல்லான கா வழக்கொழிந்து போய் மட்டக்களப்பு மண்ணில்தான் இப்பொழுது புழக்கத்தில் உள்ளது. இந்த பேச்சு வழக்கை வெட்கப்பட்டு நாம் ஒதுக்கிவிடாமல் தொடர்ந்தும் பேசுவோம். இந்த காவை அழிந்து விடாமல் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கும் காவிச் செல்வோம். இந்த பாடலுக்கான இசை, வீடியோ, பாடல் பாடுபவர்கள், பாடலில் வரும் காட்சிகள் அனைத்துமே ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டவை. ஏஐயினால் துல்லியமாக வீடியோக்களை உருவாக்க முடியாது. தவறுகள் ஏதும் இருந்தால் அவற்றை பொறுத்து பாருங்கள், கேளுங்கள், ரசியுங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவளித்து இது போன்ற மேலும் பல வீடியோக்கள் உருவாக்க உதவிடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அந்த கிளி அள்ளுதுக்கா நல்ல தண்ணி தண்ணி குடம் எடுத்து தனி வழியே போற பெண்ணே தண்ணி குடத்தினுள்ளே தளம்புதடி மன